மேரத்தான்ங்கிறது சாதாரணம் இல்லை. இட்ஸ் a ரியல் ஹியூமன் விக்டரி. உடம்பையும் மனசையும் தாண்டி பொறுமையையும் சோதிக்கிற ஒரு ஸ்போர்ட். இங்கேருந்து தான் ரியல் மேரத்தான் ஸ்டார்ட் ஆக போகுது. இதுக்கப்புறம் ஒவ்வொரு கிலோமீட்டரும் ரொம்ப முக்கியம். நாங்க சொல்ற இந்த கணக்கெல்லாம் வெறும் தியரி தான். இதெல்லாம் தாண்டி நீ மேரத்தான்ல ஜெயிக்கிறது முக்கியம் உன்னோட வில் பவர். இந்த மாரத்தானோட வின்னர் யாருங்கிறது கூடிய சீக்கிரத்தில் தெரிஞ்சிட போகுது.